அச்சம் ஆளவா நிலைவா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா முதல்வா திராவிட புதல்வா அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விடையதும் உச்சம் இல்லை வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில் உங்கள் வெற்றி வேட்பாளர் செல்வராஜ் அவர்களுக்கு வெற்றி பெறும் சின்னம் ஏழைகளின் சின்னம் ஏழைகளின் சின்னம். நம்முடைய வருங்கால முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு வழங்கிய அறிவுரையே பொறுப்புக்கு வருகின்ற பொழுது பொதுவாக நடைபெற்ற உரிமையை குரல் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.